ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Tattoo 18 யூடியூப் சேனல். இன்றைக்கி ஒரு புது வயர்லெஸ் பென் டேட்டூ மெஷினை பற்றி பார்க்கலாம். இதோட பேர் EP8 GT பென் மெஷின். இந்த EP8 வயர்லெஸ் பென் மெஷினை அன்பாக்சிங் பண்ணலாம். இதில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, இந்த மெஷின் எப்படி டேட்டூ ஆர்டிஸ்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மெஷின் இந்த மாதிரி டேட்டூ பென் மெஷின், மறுபடியும் டேட்டுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் வந்துட்டு இங்கே நம்ம ஸ்டுடியோவில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த மெஷின் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணால் உங்கள் ஸ்டுடியோவுக்கே வர மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். இந்த EP8 இந்த பென் மெஷின் பாக்ஸ் ஓப்பன் பண்ணியோன்னா இதுலேயே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து மெட்டீரியல் வந்து ஏர்க்ராஃப்ட் அலுமினியத்தால் பண்ணியிருக்கிறது. டைமென்ஷன் 34 mm by 140 mm. வெயிட் 210 grams வெயிட் இருக்குது. கொஞ்சம் கூடுதலான வெயிட்டு தான். ஒர்க்கிங் வோல்ட் ஆஸ் யூஷுவல் எல்லா மெஷின் மாதிரியும் இது 4லேருந்து 12 volt DC இருக்குது. ஸ்ட்ரோக் வந்துட்டு 3.5 mm. அட்ஜஸ்டபிள் நீடில் டெப்த். பவர் சப்ளை வந்துட்டு நீங்கள் டிட்டாச்சபிள் பேட்ரி பவர், அப்படி இல்லைன்னா RCA அடாப்டர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதை மெஷினை பார்க்கலாம். நல்ல அழகான கவர்ச்சியான ரெட் கலர் இது ஏர்க்ராஃப்ட் அலுமினியத்தாலான இந்த மெஷினோட பாடி நீங்கள் பார்க்குறீங்க. இது 210 கிராம்ன்றதுனால வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அங்கே இதை நான் நீடில் போட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்துட்டு இது ரன் ஆகுதுன்னுட்டு. சார்ஜிங் வோல்டேஜ் 5 volt 1 amp. சார்ஜிங் டைம் 3 hours. இதோட பேட்டரி லைஃப் 7 to 8 hours. இந்த EP8 மெஷினுக்கு 6 month வாரண்டி கம்பெனி சைடில் இருந்து. ஸோ இந்த மெஷின் பாக்ஸ் கூட என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, EP8 மெஷின் ஒரு இதில் பேட்ரி ஒன்று ஒரு பேக் இன்க்ளூடட் இதுலேயே. ஸோ EP8 மேனுவல், ஒரு RCA அடாப்டர், ஒரு எக்ஸ்ட்ரா கிரிப், ஒரு பென் ட்ரே ஹோல்டர், ஒரு USB-C டைப் சார்ஜிங் கேபிள் அண்ட் RCA கேபிள். நீங்கள் RCA அடாப்டர் யூஸ் பண்ணுறதுக்கு இதில் ஒரு கேபிள் இருக்காங்க. இந்த மெஷினில் யூஸ் பண்ணியிருக்க மோட்டர் ஜெர்மனி ஃபார்முலா ப்ரெஷியஸ் மெட்டல் ப்ரஷ் DC மோட்டர் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்பீடு 11,049 RPM. இதோட பேட்ரி கெப்பாசிட்டி வந்து 2000 mAh. இதில் ஒரே ஒரு பேட்ரி தான் வருது இந்த பாக்ஸில். ஸோ இந்த மெஷின்லேயே வந்துட்டு உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் கொடுத்துருக்காங்க. பவர் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஸோ இதிலே நீங்கள் பார்க்கலாம். இன்க்ரீஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகிடும். டிக்ரீஸ் பண்ணால் மைனஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் டிக்ரீஸ் ஆகும். வாங்க இதில் நம்ம நீடில் போட்டு செக் பண்ணலாம் எப்படி இருக்குது இதோட பெர்ஃபார்மன்ஸ்ன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது 5 flat மேக்னம் நீடில் யூஸ் பண்ணேன். பாருங்கள் இதோட ஸ்பீடு நீங்கள் செக் பண்ணலாம். இதில் நீங்கள் ஸ்பீட் ஒரு நீடிலோட லென்த்தை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 3.5 mm ஸ்ட்ரோக் இருக்குது. உங்களோட ஜாப்க்கு எந்த மாதிரியான லென்த் வேணும் அப்படின்னு நீங்கள் ஷேடிங் பண்ணும்போது எந்த மாதிரியான லென்த் வேணுன்றது இந்த கேட்ரிட்ஜை வந்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதிலே உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் லென்த் வந்து தெரியுது. இந்த ஈவா GT EP8 வயர்லெஸ் பென் மெஷின் பிளாக், க்ரீன், கிரே அண்ட் ரெட் மொத்தம் உங்களுக்கு 4 கலரில் அவைலபிள். இதுக்கு 6 month தான் வாரண்டி. பட் இது நீங்கள் அரௌண்ட் 3 to 4 years நல்லபடியாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட நீடில் லென்த்தை வந்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் இது த்ரெட் டைப்பு பேட்டரியை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இது கூட RCA அடாப்டரை நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் இது கூட ஃப்ரீயாக வர இந்த கேபிளில் நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு வித்தவுட் பேட்டரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதனோட வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா grip வந்து கிடச்சிருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லான க்ரே கலர். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு ஏர்க்ராஃப்ட் அலுமினியமில் பண்ணியிருக்காங்க இந்த மெட்டல். ஸோ இதுதான் RCA அடாப்டர். க்ரே அண்ட் ரெட் கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த அடாப்டரில் நீங்கள் அந்த கேபிளை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா gripம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த grip போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா grip வேணும்னா இந்த gripம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலரும் உங்களுக்கு மேட்சாக இருக்குது. டோட்டலாக உங்களுக்கு க்ரே கலரில் மெஷினே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அதே மெஷினுக்கு நீங்கள் பேட்டரியும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரியணுன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் உங்களோட ஸ்டுடியோவுக்கே வந்து சேர்ற மாதிரியான ஒரு பார்சல் கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த மிஷின் கூட ஒரே ஒரு பேட்டரி தான் வருது. ஸோ அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியான இன்னொரு ஃபால்கன் 2 or 3 அந்த மிஷினில் வர மாதிரியான ஒரு 2 பேட்டரி இதில் கொடுக்கல. ஸோ நம்ம வேறு இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏவா GT EP8 wireless pen tattoo machine. ஸோ இந்த பாக்ஸ் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் கவர் உள்ள உங்களுக்கு இன்னொரு வாரண்டி கார்டு இருக்குது. அதுவும் லைக் யூசர் மேனுவல் மாதிரி. இதில் வந்துட்டு உங்களுக்கு C கேபிள்
மொபைலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற சி கேபிளில் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அடாப்டர் கேபிள், ஆர்சி அடாப்டர், இந்த கேபிளும் இதில் இருக்குது. ஸோ இதுக்காக நீங்கள் தனியாக கேபிள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதே இல்லை. EP8 கம்பெனியோட ஒரிஜினல் மேடு கேபிள் இருக்குது உங்களுக்கு. இதில் வோல்டேஜ் பர்ஃபெக்டாக வரும். ஸோ ப்ளஸ் ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, நீங்கள் டேட்டூ பென் மெஷின் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இங்கே நீடில் லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த ஸ்டாண்ட் மேலே வச்சுக்கலாம். நீங்கள் கீழே வைக்கிறதுக்கு பதிலாக டேபிள் மேலே இந்த ஸ்டாண்ட் மேலே வச்சுக்கலாம். ஸோ அதுவும் இந்த பாக்ஸோட ஃப்ரீயாக வருது. ஸோ அப்புறம் அந்த ஈவா மெஷினோட ஒரு ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, கலர் ஸ்டிக்கர்ஸ். ஸோ இதுதான் இந்த பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே. ஸோ தட்ஸ் இட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு மெஷினை பற்றி நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.